தக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளாக ரொம்ப ஃபீவர், காஃபு. அதுவும் காஃப் வந்து ரொம்ப கண்டினியூஸாக இருமிக்கிட்டே இருந்தான். 5 மினிட்ஸில் 4-5 டைம்ஸ் இரும்பிடுவான். அவங்க அப்பா மேலே கொஞ்சம் நேரம் ஸ்லாண்டிங்காக படுக்க வச்சா இருமல் வராதுன்ட்டு மேலே படுக்க வச்சுருந்தாங்க. அம்மா அதுக்கு ஒரு கஷாயம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது 3த்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது பாதிக்கு பாதி சுண்டி வரணும். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது கொஞ்சமாக அதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது பாதி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/2 லெமனோட ஜூஸ் வந்து கொஞ்சம் வெது ஆனோடனே புழிஞ்சிக்க போகிறேன். இது வந்து குழந்தைங்களா இருக்கும்போது 1/4 டம்ளர் கொடுத்தாலே போதும். நல்லா தக்ஷன் வந்து குடிக்கவே மாட்டான், ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால வீடியோ எடுக்க முடியல. குடிச்சிட்டு ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டான். சளி எல்லாமே வெளியே வந்துருச்சு. பெரியவங்களாக இருந்தால் ஒரு 1/2 கிளாஸ் குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும்.